வணக்கம்ண்ணா. அதாவது இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா அடுப்பே இல்லாம சமைக்க போறோம். அடுப்பே இல்லாம நெருப்பே இல்லாம சமைக்க போறோம். எப்படி சமைக்கிறன்றத வாங்க பாக்கலாம். அடுப்பும் இல்ல நெருப்பும் இல்ல, ஆனா வீடியோவில் அனல் பறக்க போகுது பாருங்க. அப்படியாடா? ஆமா. தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா? தீப்பெட்டி வச்சு நான் இப்ப இந்த ஒரு மாசமாவே நல்ல புயல் மழையா அடிச்சுட்டு இருக்குண்ணா. விறகு எல்லாமே ஈரமா இருக்கு. அதனால அடுப்பே இல்லாம சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு திருவண்ணாமலையில இருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருக்காருண்ணா. நீங்க அடுப்புலாம் எனக்கு கொடுக்காதீங்க, காய்கறி மட்டும் கொடுங்க, நான் உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருண்ணா. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, சவுச்சவை வச்சு வேக வைக்காம ஒரு அற்புதமான ஒரு சமையலை ஒரு 10 நிமிஷத்துல செய்யற மாதிரி வந்து நம்ம சிறப்பா பண்றோம். ஆனா இன்னைக்கு ஒரு பெட்டி சாப்பிடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. டேஸ்ட் கோழிக்கறினா தான் விரட்டி ஒரு வாரி சாப்பிடுவீங்க. நான் பாருண்ணா எதுவும் சாப்பிடலாம்ண்ணா, அவ்வளவு அருமையா இருக்கும். சாப்பிட்டது இல்ல, இப்ப சாப்பிட்டு பாருங்க எப்படி இதுன்னு அப்புறம் நீங்களே சொல்லிங்க. ஓகே. நீங்க அதுக்கப்புறம் நீங்க வீட்லயே செய்ய மாட்டீங்க. யாரே கேளுங்க, வீட்டுல செய்ய மாட்டீங்க. இருக்கிற 4 பேருக்கு முதல்ல செஞ்சு கொடுத்துட்டு தான் மறு வேலையை பாப்பீங்க. அப்படி சொல்றாரு. முதல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்துட்டு நீங்க பாருங்க. ஓகே. நான் இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்குறோம்? ஒரு 65ல இருந்து 70 பேருக்கு ரொம்ப சாப்பாடு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். இதை கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஐயா சுதாகர் தங்கப்பா அவர்களின் 6வது மாத நினைவு நாளுக்காக சாந்தி சாமிநாதன் அவர்கள் இந்த உணவை வந்து கொடுக்குறாங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று கற்றது கையாளின் குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். பாரு, இதுல மழை பெய்யும், தண்ணி நிக்கிறதா? மழை பெஞ்சா தண்ணி தான் நிக்கும். இது கிராமத்தால் மாரி பேசுறா இல்ல, இன்னும் சிக்காங்க உட்காங்க பேசுற மாரி பேசுறா. இப்ப பாத்தீங்கன்னா மழை காலத்துல வந்து இந்த மாதிரி கத்தாழையில வந்து தண்ணி இறங்காது, அந்த மட்டையில் அப்படி அப்படியே தண்ணி நிற்கும். இதில் தான் வந்து இந்த வெயில் காலத்துலலாம் குருவி வந்து குடிக்கும். மட்டையில் இருக்க தண்ணி அவ்வளோ சீக்கிரம் உரியாது, அப்படியே நம்ம குளத்துல கிடக்கிற மாதிரி கிடக்கும். இப்போ அதில் தான் நம்ம தண்ணி பிடிக்க போகிறோம். பாருங்க, நீங்கள் சமையல் அதில் தான் இருக்கு. ஆமாம், அப்படின்னா நிஜமால் தான். ஏன் வரும்போது தண்ணி மறந்து வந்துட்டீங்களா? தண்ணி மறந்துட்டு வரல, அடுப்பில் சமையல் என்ன, அதுமாதிரி தண்ணியில் சமையல் வந்தாச்சு. மழை தண்ணிக்கு ஈக்குவல் எதுவும் வராது இல்லையா? அது பியூர் தண்ணி சுத்தமாக இருக்குது மட்டையில். என்ன மழை தண்ணி வேஸ்ட் பண்ணாங்க? இறக்கி போறியா? சொம்பு இறக்கி போறியா? இவ்வளோ தண்ணி வந்துருக்குண்ணா? இன்னும் இருக்கு புரியா? இதெல்லாம் விடிய அவர் உட்காந்து அழுது தண்ணி. யாரு பேசாதீங்க, யாரு சரியாது இல்லை. அவரு டாய்லாக மாத்தி சொல்லிட்டார். இல்ல, அவர் எல்லாம் சொல்லல, எல்லாம் சொல்லிருப்பாரு. சொல்லு. பாருங்க, மழை பெஞ்சு இதுல தண்ணி நின்று இருக்க. இதுதான் மழை காலத்துல குருவி குடிக்கும், இதுல இருந்து தண்ணி இருக்காதுன்னு அவர் சொல்ல வந்தாரு. அப்ப வெயில் காலத்துல குருவி இன்னும் பட்டியா நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் எல்லாம் நல்ல பனி அடிக்குது. இப்ப மழை பெய்யுது, நல்ல வெயில் ஏப்ரல் மாசம் மே மாசம் அடிக்கும். அது வரைக்கும் அந்த தண்ணி வத்தாது. அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகுனா பனி பெய்யுது இல்லையா, அந்த பனி இதுல தண்ணி மாதிரி நிக்கும். கேட்டியா? ஏப்ரல் மேல எங்கனா பனி பெய்யுது. அண்ணா இப்பதான் ஒருத்தர் பாத்ரூம் போய் வந்தாரு. அண்ணா சுத்தமான உப்பு தண்ணியில கழுவுறாரு. எல்லாம் பாத்துப்பா, தண்ணி சுத்தமான தண்ணி, உப்பு தண்ணி சுத்தமான மழை தண்ணி. அதான் உண்மையிலே இல்ல, அவர் ஓப்பன் கிடைக்கல, இங்க ஒருத்தர் ஓப்பன் பண்ணாரு. அவர் அங்க பண்ணாரு. வரால உடனே வேணா கையை கழுவிடலாம். இப்ப அடுப்பே இல்லாம சவு கூட்டு பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. விறகு போடலாம்ல. அடுப்பே கிடையாது, அப்புறம் விறகு அடுப்பு. சொல்லு, ஏதாவது நாட்டுக்கு சொல்ல வந்து சொல்லு. ஒன்றும் சொல்ல வரல, நாட்டுக்கு ஒன்றும் சொல்ல. நாட்டுக்கு நான் எனக்கு தான் உள்ள வந்த சொல்லிரு. எந்த ஏரியாவுக்கு நான் வந்திருக்கோம் இன்னைக்கு? ஏதோ நாடு காட்டுக்குள்ள இருக்கும், எந்த ஏரியான்னு தெரியல. எந்த ஊர்ல இருந்து கிளம்பி வந்தோம்? காரைக்குடில இருந்து கிளம்பி வந்தோம். தேவோட்ட போற ரோட்ல பாசி பருப்பு, சிறுபருப்பு, சவு, தேங்காய், சீரகம், மிளகு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தூள் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம். திருவண்ணாமலையில இருந்து ஒரு ஆள் வந்திருக்காரு. அவரும் தேவையான பொருள் இன்னைக்கு அவர் தான் சமைக்க. வணக்கம். மிளகு, சீரகம் இதெல்லாம் எப்படி பச்சையாவே தின்றதா? ஆமா, பச்சையாவே சாப்பிடலாம்ண்ணா, உடம்புக்கு நல்லதுண்ணா. அதுவும் இந்த மழை சீசன்ல ரொம்ப ரொம்ப நல்லது. பனிக்கு இந்த மிளகு வந்து ஒரு அற்புதமான மூலிகை. அதாவது ஒரு பயமையே இருக்குது. மிளகு சாப்பிட்டா பகை வீட்டையே விருந்து சாப்பிடலாம். அதாவது வந்து அது ஒரு அந்த காலத்து பயமை. சேர்ல வீட்டுக்கு போகும்போதெல்லாம் மிளகோட போறியாடா? திருவண்ணாமலை மாஸ்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுப்பு இல்ல, நெருப்பு இல்ல, விறகு இல்ல, ஆனா 2 நாளைக்கு மழை மட்டும் இருக்குன்னு செய்தியில சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மாஸ்டர் வந்து அடுப்பே இல்லாம வந்து இப்ப சமைக்கிறதுக்கு ஒரு பொரியல் செய்ய போறாரு. அதான் ஓபனிங்ல சொல்லி வச்சாங்க. யோ எருமை மாடு மிளகு பத்தி பேசிட்டு அதை பத்தி பேசுன்னு பார்த்தா ஏதோ ஒண்ணு என்ன பண்றாங்க தம்பி? தேங்காய் திருவுறாங்க. தேங்காய் திருவுறாங்க. பைசா போட கூட திருவிதான் போடணும். இப்போ வந்து நம்ம கூட்டுக்கு தேவையான வந்து சிறு பருப்பு வந்து ஊற வச்சிடணும். ஒரு 1/2 hour ஊற வச்சிடலாம்ண்ணா. எல்லாம் முடிக்கிறேன். ஓரலே எல்லாம் இடிக்கிறேண்ணா.
கத்து நீ தான் சட்டியை எடுத்து போட்டுக்கிட்டியா? நான் ஒன்று தானே இடிக்கலாம் இதான் தட்டை ஒருத்தர் போதும்ல பொட்டு பேட்டா சொல்லிக்கிற கதையாகி போச்சு எங்கடா. இடி இடிக்கும் நேரத்திலே மழை பொழியும் நேரத்திலே மச்சாங்குருவி மப்புல போகுது கானா பாட்டு தானே தெம்புல போகுது. ஐயோ நல்லதா இருந்தாரு என்னாச்சு கையா ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சுண்ணா. அப்படியா வேற ஏதோ ஆயிடுச்சு கை உடஞ்சிச்சுன்னா எப்படியா நான் இருக்கும். இப்படி ஆட்டுவேன். சமையல் ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணா? சமையல் ஆரம்பிச்சிட்டீங்க. நம்மள மழை வேற வருது. மழை வந்து என்ன அடுப்பு அணைப்போது. அடுப்பில் முதல்ல பாத்திரத்துல வந்து வாழை இலை போட்டிருக்கேண்ணே. ஓகே. வாழை இலைக்கு மேல சவு போட்டிருக்கேண்ணா. சவுச்சுக்கு மேல என்ன போட போறீங்க? அதுக்கு மேல பாசி பருப்பு. அரை மணி நேரம் ஒரு ஊர்ன பருப்பு ஒரு சவுச்சுவா 2 சவுச்சவுக்கு, அதாவது 2 சவுச்சவுன்னா 1/2 கிலோ சவுச்சவு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் பாசி பருப்பு போட்டோம். அடுத்தபடியாக வந்து மீடியம் சைஸ்ல ஒரு தேங்காய்ண்ணா. தேங்காய் பூ மாதிரி இருக்கு. பூ மாதிரி இல்லை, தேங்காய் பூ பார்த்துருப்பீங்க. நவீன மிஷினில் திருவனது. ஒரு பச்சை மிளகாய்ண்ணா. ஒன்னே ஒண்ணா? ஒரே ஒரு பச்சை மிளகாய். காரத்துக்கு அப்புறம் பெப்பர். காரத்துக்கு வந்து நம்ம மிளகு சேர்க்க போறோம்ண்ணா. இடிச்ச மிளகுண்ணா. இந்த அளவுக்கு இடிச்சா போதுமா? இங்கே வந்து உரல் கறியில் எட்டுன்னு வரல. அப்புறம் இதான் கட்டையால் கொத்தனா அதான் வரும். காய் மட்டும் தான் எடுத்து வந்துருக்கீங்க. மிளகு எதுக்கு பகை வீட்டுக்கு போனால் கூட எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறீங்க? அந்த காலத்தில் வந்து மிளகு, அதாவது 10 மிளகு சாப்பிட்டா பகை வீட்டையே போய் சாப்பிட்லாம். எதுக்காக பகை வீட்டை பகையும் வந்து விஷம் வச்சிருவாரு. விஷம் வச்சா கூட அது முறிக்கிறதனமே இந்த மிளகு இருக்குதுண்ணா. அதான் வந்து அந்த பயமை. பகை வீட்டுக்கு போனால் கூட 10 மிளகு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்ட்டு ஒரு பயமை. மிளகுக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இடிச்சு வச்ச ஜீரகம். மழை டைம்ல சாப்பிடுனா இல்லை, ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்கு போல. இப்போ மிளகு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோண்ணா. ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோண்ணா. தூளுப்பு வந்து தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இருந்தால் போதுங்கண்ணா. சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. சென்ட்ரா எனக்காண்ணா சாப்பிட்றதுக்கு மட்டும் வருவாருங்க. சாப்பிட்றதுக்கு போயிருக்காரா? லோடு இறக்க போயிருக்காரு. லோடு இறக்க போயிருக்காரு. மல்லித்தலைண்ணா. மல்லித்தலை சும்மா ஒரு கொத்து இருந்தால் போதும்ண்ணா. வாசனைக்கு. நல்ல வேலை சமைக்கிற இடத்துல ஆடு மாடு இல்லை. அதுக்கு பதிலாக தான் நம்பர்கள்ண்ணா. அதுதான் இல்லைங்க, அது எழுபத்தலை வலிக்கு. பாதி எலுமிச்சம்பழம்ண்ணா. நல்ல பெரிய எலுமிச்சம்பழம். ஒன்று சின்னதாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் போட்டாச்சுண்ணா. இப்போ அதை அப்படியே நல்லா கலந்துட்டு அப்படியே சாப்பிட போகிறோண்ணா. மழை வர வருது, சீக்கிரம் கலங்க. ஜீரகத்தோட வாசனை அருமையாக இருக்கும். விறகு இல்லாமல், நெருப்பு இல்லாமல், அடுப்பு இல்லாமல் சமையல் ரெடி ஆகிடுச்சு. தீப்பெட்டிண்ணா? தீப்பெட்டியும் கிடையாது. ஓகேண்ணா. இப்போ வந்து டேஸ்ட் பார்க்குறோம். என்ன அவர் தான் முன்ன போய் இறக்கிட்டு வந்திருக்காரு. சென்ட்ராயன் பார்த்து சொல்லுங்க. பார்த்து தான் உள்ளது உள்ளபடியே சொல்லுங்க. அதை பெருமைக்காகலாம் சொல்லாதீங்க. எடுத்துக்க தம்பி, சாப்பிடுப்பா. இந்த மழைக்கு மிளகு பிளேவரை இவ்வளோ சாப்பிட்றாருன்னு யோசிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து சைடு தொட்டுக்கெல்லாம் வைப்பாங்க. மண்டபத்தில் போனோம்னா இலையில பொரியெல்லாம் வைப்பாங்க. எல்லா இடத்துலையும் சாப்பிட்ற இடத்துல பொரியெல்லாம் வைப்பாங்க. மாட்டாங்களா? அந்த மாதிரி கூட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது வேற லெவலில். மிளகு சீரகம் அந்த கோசு இதில் போட்டார்ல. கோசு இல்லை, சவு போட்டார்ல. கோச்சு தனியாக வாங்கி போட்டுருக்கான். சவு போட்டார்ல. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குண்ணா. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குண்ணா. என்ன ஒன்று பச்சையாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பச்சைன்ற உணர்வே மறந்து போச்சு. ஆனால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேக வச்சா வந்து அந்த சத்துலாம் போயிடுது. அதாவது பச்சையாக சாப்பிட்டா சத்து. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்து மனிதர்கள் வந்து பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நெருப்பு கண்டுபிடிச்சாங்க. அதனால் இந்த முறையை பின்பற்றினா ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தி. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க சவு ஏறும், ஜுரம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வராது. அது வந்து முற்றிலும் அது சும்மா வந்து சொல்லுக்குதான், கிராமத்தில் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து மருத்துவ குணம் இருக்குது. ப்ளஸ் வந்து தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3ன்னு ஒரு மூலிகை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து தான். அதனால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். வெளிநாட்டில் இன்னும் காய்கறி பச்சை தான் சாப்பிட்றாங்க நிறைய இடத்துல. நம்ம கூட்டெல்லாம் செஞ்சோம்னா ஆயில் போட்டு தாளிப்போனா, இதில் நம்ம ஆயில் கூட சேர்க்க கிடையாது. அதனால இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து வராது. நல்லா இருக்கும்ண்ணா. அதே மாதிரி மிளகு காரம் அட்டகாசமாக இருக்குண்ணா இந்த மலைக்கு. நம்ம அண்ணன் திருவண்ணாமலையிலேருந்து வந்து சமைச்சு கொடுத்தாப்புல.
ஸ்பெஷல் ஐட்டம் கூட்டு பொரியல் மாதிரி அந்த பொரியலோட இன்னும் அந்த கம்மன்னு வாடகுது பாருங்க, வேற லெவல்னா. அந்த இது மிளகும் ஜீரகம்லாம் போட்டு சூப்பரா இடிச்சு சூப்பரா போட்டதெல்லாம் நல்லா வாசனை ரொம்ப தெரியும், சூப்பரா இருக்குண்ணா. கரெக்டா சொல்லு, குத்தனை கத்தி உருவத்து அருமையா இருக்குண்ணா. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குதுண்ணா, சூப்பரா இருக்கு. நீங்களே சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். சாப்பிடுங்க. லெமன் போட்டுக்கிறாங்க பாரு, இன்னும் சூப்பரா இருக்குண்ணா. நம்ம மாஸ்டர் அட்டகாசமான முறையில் சமைச்சிருக்கிறாரு. டேஸ்ட்டுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. இதேமாரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு எமர்ஜென்சி ஸ்கூலுக்கு ஓடுறாங்க கூட குழந்தைங்க, எமர்ஜென்சினா பொரியல் எடுத்து வைக்கணும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு ஒன்று பண்ணிக்கலாம். எதுவும் தேவையில்லை, வீட்டில் இருக்கிறது கொண்டு பண்ணலாம். செம்மையாக இருக்குது. இதேமாரி புதுசாக மாடலாக லொக்கேஷனோ இல்லை சமையலோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டுறது கையான சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம Facebookல பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய இன்னொரு சேனலான கேகே ஃபுட் அண்ட் டிராவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மழை வந்துச்சு, கிளம்புங்க. தம்மு ஒடிச்சிடலாமாண்ணா? தாராளமா ஒடிச்சிடுவோம். இந்த நாளத்தில் சுதாகரோட நினைவு நாள் சாப்பாடு இந்த மக்களுங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால நான் ஜபிக்கிறேன், எங்களுக்கெல்லாம் நல்லபடியாக ஆசீர்வதிக்கணும். கத்தாரு உண்மையான தேவை இருந்தால் எங்களுக்கு இறங்கி நீ தொட்டி நீ ஆசீர்வதிக்கணும். எந்த கெடுதல் இல்லாமல், எந்த துக்கம் இல்லாமல், எந்த வேதனம் இல்லாமல் நல்லபடியாக ஆசீர்வதிக்கணும். நல்லபடியாக அவர் சொர்க்கவாசத்தில் திறந்து நல்லபடியாக வாயிறதுக்கு ஆசீர்வதிக்கணும். கத்தாரு சோத்திர ராஜா உமக்காக ஜபிக்கிறார். ராஜா உண்மையான தெய்வம் இருந்தால் இறங்கி ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும்ப்பா. இந்த மக்களுங்களுக்கெல்லாம் அவங்க அன்னதானம் கொடுத்து நினைவு சாப்பாடு கொடுத்து எல்லா பேருக்கு வயிறு நிறைய கொடுத்துக்கிறார். அதனால அவங்களுக்கு நல்லபடியாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். கத்தாரு எங்கேருந்தோ லாங்கிலேருந்து வந்து ஆண்டவரை வண்டி எடுத்து வந்து இந்த மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிறேங்க. ஆண்டவரே இந்த உணவு கொடுத்துக்கிறீங்க, ஆண்டவரே இந்த ஆப்பம் கொடுத்துக்கிறீங்க. ஆண்டவரே நல்லபடியாக ஆசீர்வதிங்க அப்பா. கத்தாரு சோத்திர ராஜா அங்கே போகிற பாதையில் நல்லபடியாக பாதுகாப்பாக போய் சேரணும். ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு கத்தாரு சோத்திர ராஜா. ஆண்டவரே நல்லபடியாக அங்கே குழந்தை குட்டிங்கோட நல்லபடியாக ஆசீர்வதிக்கணும் அப்பா. கத்தாரு சோத்திரப்பா. இந்த உலகத்தில் ஊர் மக்களுங்கெல்லாம் நல்லா இருக்கணும். இந்த கொரோனால ஒதுங்கி போயினப்பா, எங்களுக்கு பாதிக்கப்படுதப்பா. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும்ப்பா. எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாத ஏழை மக்கள் கூட ரொம்ப கஷ்டத்தில் இருக்கணும்ப்பா. எங்கள் குழந்தை குட்டிங்கூட பள்ளிக்கூடம் சேர்க்க முடியாத, பள்ளிக்கூடம் படிக்க முடியாமல் எங்களுக்கு ஒன்றும் முடியாத வையா வந்தார் ஐயா. 4 பேர் மக்களுக்கு பந்தியில் உட்கார வச்சார் லைனில். எங்களுக்கு சாப்பாடுக்கு ஆதரவு கொடுத்தாரப்பா ராஜா. நன்றியோட ராஜா. என் ஆத்மாவே கத்துற சோத்திரம், என் மூலமே கத்துற. ஆமீன். அல்லேலூயா. ஒரு முட்டை அப்படியே சாப்பிட்டார். இந்த மாதிரி ஆளு எங்கன்னு கிடைக்க மாட்டார். ஒரு முட்டை ஆளுக்கா அப்படியே சாப்பிடுறாரு. மாத்து முட்டை அப்படியே சாப்பிட்டுட்டார். சூப்பரா இருக்கணும். வேற லெவலா? உண்மை சொல்றியா போய் சொல்றியா? உண்மையா தானே சொல்றேன். பிரியாணி சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது. அருமையா இருக்கு. இன்னும் 2 வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கா? ஓ சாப்பிடுறீங்களா? நல்லா இருக்கா? அதானே கழுத்துல கழுத்துல பாசமணி இண்டிகோல். இண்டிகோல் அது வச்சு சூப்பரா சூப்பரா இருக்கா? எங்களுக்கு பாரு சாப்பாடு சார் சூப்பரா இருக்கு சார். இந்த மாதிரி அருமையான சாப்பாடு எங்கன்னு இல்ல. சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. நான் சாப்பிடுறேன். யாருக்கு உணவு தருது? சுதாகர் தங்கப்பா. ஆமா, அவருடைய 6வது மாத நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சாந்து சாமிநாதன். சுதாகர் தங்கப்பா ஆத்மா சாந்தி அடங்கணும். நல்லபடி போடுறேன் சார். சோத்திரம். சுதாகர் தங்கப்பா அவ ஆத்மா சாந்தியா இருக்கும். சுதாகர் தங்கப்பா அவங்க ஆத்மா சாந்தி சாமிநாதனுக்கு சோறு போட்டு கறி போட்டு ஆனந்தமா பண்றாங்க. இதோட நன்றி உங்களுக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இந்த மாதிரி அருமை சாப்பாடு எப்போட நாங்கள் சாப்பிடல, இப்போதான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பாடு திரும்ப சாப்பிட போல ஆசை இருக்குது. எப்போன வரும் எங்களுக்கு. உணவு கொடுத்தது ரொம்ப நன்றி. நம்ம அவங்க மக்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்கு. சாப்பிட்டா நல்லா போல இருக்கு.
கொடுத்ததுக்கு நன்றி. இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்தது நன்றி அண்ணா. உணவு கொடுத்ததெல்லாம் நன்றி அண்ணா. இது சாப்பிட எப்ப சாப்பிட ஆசை இருக்கு. சாப்பாடு சூப்பர் இருந்து இந்த சாப்பாடு மறக்க முடியாத சாப்பாடுனா இது. இப்போ பார்த்துருப்பீங்க, இல்லாத கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் சிறப்பான முறையில் உணவு கொடுத்தாச்சு. இதை கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சுதாகர் தங்கப்பா அவர்களின் 6வது மாத நினைவு நாளுக்காக சாந்தி சாமிநாதன் அவர்கள் இந்த உணவை வந்து கொடுக்குறாங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று கற்றது கையாளின் குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கற்றது கையாளி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. எங்களுடைய இன்னொரு சேனல் கேகே ஃபுட் டிராவல்ஸ் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.